ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெல்சன் ஃபிஷ் ஃபார்முக்கு தான் போயிட்டுருக்கோம். இதுதான் வந்து அந்த ரூட்டு. ஸோ நெல்சன் ஃபிஷ் ஃபார்ம் எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பாருங்கள், வடக்குத்தில் தான் இருக்குது. வடக்குத்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிஞ்சிப்பாடியிலேருந்து ஒரு 6 to 7 கிலோமீட்டர்ஸ் அந்த டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ரோட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெல்சன் ஃபிஷ் ஃபார்ம் இருக்குது. இந்த போர்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 மீட்டர்ஸ் வரும். அங்கே தான் போயிட்டுருக்கோம். ரைட் ஹேண்ட் சைடு இருக்கும் அதாவது போகும்போது. ஸோ நம்ம வந்து ரீச் ஆக போகிறோம் நம்மளுடைய நெல்சன் ஃபிஷ் ஃபார்ம். அது இருக்குது பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடில் இதுதான். ஸோ உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. உள்ளே என்ட்ரானவொடனே இது பாருங்கள், இவர் தான் நம்ம செக்யூரிட்டி கார்டு ஜாக்கி. இதுக்கு பேர் வந்து ஜாக்கி. இது வந்து பப்பி தான். இதனுடைய பேரண்ட் வந்து உள்ள கேஜில் இருக்காங்க. ஸோ இவர் ஒன்றுமே பண்ண மாட்டார் நம்மளே. இது ஃப்ரெண்ட்லி தான் இது. ஸோ அதனால் நாங்கள் தைரியமாக அவர் கூட போகிறோம். நமக்கு முன்னாடி போது பாருங்கள் ஜாக்கி. இந்த பப்பியோட பேர் ஜாக்கி. இவங்களாம் வந்து செக்யூரிட்டி கார்ட்ஸ். நைட்டில் ஃபுல்லாக இவங்க தான் பேரண்ட்டு அவுத்து விட்டுருவாங்க நைட்டில். ஸோ நைட்டில் ஃபுல்லாக இந்த ஃபார்மை வந்து பாதுகாக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டாக் தான், இதனுடைய ஃபேமிலி தான். ஸோ ஜாக்கி உள்ளே போயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃபார்முக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டேங்க் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சிமெண்ட் டேங்க்கு. இந்த டேங்க்கில் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேரண்ட் ஃபிஷ்ஷை தான் வச்சுருப்பாங்க. எல்லாம் ப்ரீடிங்காக வச்சுருப்பாங்க. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃபிஷ்ஷஸ் எதாவது ப்ரீட் பண்ணணும்னா அவங்க இதில் தான் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அவங்க எக்ஸாட்டிக் மூவ் பண்ணுறதா வந்து என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்க இந்த வீடியோ அப்போ தான். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பேர்டு ஒன்று இருக்குது இவங்ககிட்ட பாருங்கள். கூஸ் வச்சுருக்காங்க. ப்ரீவியஸ் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நெல்சன் ஃபிஷ் ஃபார்மே வந்து பார்த்திங்கன்னா நான் 2 வீடியோ போட்டிருக்கேன். அதிலே வந்து இந்த கூஸு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ப்ரீவியஸ் வீடியோ எல்லாம் இந்த சிக்கெலாம் இருக்காது பாருங்கள். இப்போ இந்த கூஸில் வந்து சிக்கே வந்துருச்சு பாருங்கள். முன்னாடி பேரண்ட்டு தான் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து எக்லாம் லே பண்ணி சிக்கே வந்திருக்கு. அந்த சிக்கை தான் வந்து அவங்க ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் வீடியோ ஷூட் பண்ண உடனே பாருங்கள், என்னை வந்து வார்ன் பண்ணுது, கிட்ட வராத சிக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ ஒரு ப்ரொடெக்ட் பண்ணது பாருங்கள் அதனுடைய பேபிஸை. ஸோ உங்களுக்கு அது சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். அது நம்மளை வந்து வார்ன் பண்ணுது. ஸோ நிறையா வந்து கூஸ்லாம் இருக்குது இவங்ககிட்ட. கூஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பீஜியன் வச்சுருக்காங்க. பீஜியன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஜெயண்ட் பீஜியன்லாம் இவங்ககிட்ட அவைலபிள் தான். ஸோ இப்போ நம்ம ஃபார்ம்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். வெளியில் வந்து ஒரு 4-5 டேங்க்ஸ் இருக்கும். உள்ளே என்ட்ரு ஆனோன்னா வந்து பிஜிஎன் கேஜி நம்ம ஜாக்கி உட்காந்துருக்கு. அப்புறம் பிஜிஎன் கேஜ் இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க பார்சல்லாம் பண்ணுவாங்க. ஆக்சுவலி இவங்க வந்து ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்து பெங்களூர் வரைக்கும் இவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. எக்ஸ்போர்ட்னால் லோக்கல் இந்தியாக்குள்ளே தான். ஸோ ஃபிஷ்ஷஸ் எல்லாமே இவங்க வந்து பார்சலுக்காக இந்த பிளேஸ் யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து இவங்களுடைய ஃபார்ம் செட்டப்பு பாருங்கள். ஸோ இந்த டைமில் நான் போகும்போது பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு பாண்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட்டு 2 டைம்ஸ் போகும்போது இந்த பாண்டு கிடையாது. இப்போ தான் வந்து இவங்க இந்த பாண்டு மேக் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இவங்ககிட்ட பாண்டே இருக்குது. இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு வடலூரில் வச்சுருக்காங்க. இது ஆக்சுவலி நியர்பை குறிஞ்சிப்பாடி. வடலூரில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஃபிஷ் பாண்டே இருக்குது. இது ஃபார்மு, அது பாண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா குவாரண்டைன். இது ஃபுல்லாகவே குவாரண்டைன் பிளேஸ் தான் இவங்களுக்கு. ஸோ பாண்ட்லேருந்து ஃபிஷ்ஷெல்லாம் இங்கே கொண்டு வந்து குவாரண்டைன் பண்ணி அதுக்கப்புறம் தான் இவங்க ஃபிஷ்ஷெல்லாம் வந்து அதர் ஸ்டேட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து இவங்க வந்து ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, அனுப்புவாங்க. ஸோ இவங்க புதுசாக வந்து இவங்க வந்து இப்போது இந்த ஃபார்ம்லேயே வந்து இந்த பாண்டு ரெடி பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஸோ இதுவும் சொன்னாங்க இது வந்து ஃபெயிலியர் தான், ஏன்னா தண்ணி நிற்க மாட்டேங்குது இந்த பாண்டில் அப்படின்ற மாதிரி. இதுவும் அவங்க நிறைய ட்ராப் பண்ணியிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ தண்ணியும் நிற்கல மோஸ்ட்லி. பார்த்திங்கன்னா இந்த பாண்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு மாலிஸ் மட்டும்தான் இருக்குது. என்ன சொன்ன வரைக்கும் இந்த பாண்டில் இந்த இடத்துல வந்து தண்ணி வந்து நிற்காது, ட்ரைன் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் இந்த பாண்டுடைய மெத்தட் வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபெயிலியர் தான் நினைக்கிறேன் இந்த இடத்துல. ஸோ அவங்களே சொன்னாங்க. ஸோ அதனால் இந்த பாண்டில் இப்போதைக்கு வந்து வெறும் மாலிஷ் மட்டும் தான் விட்டுருக்காங்க. வேறு எதுவும் பாண்டு பக்கத்தில் அவங்க ரெடி பண்ணுற மாதிரியும் தெரியல. ஏன்னா இதுவே வந்து ஓரளவுக்கு தண்ணி நிற்கலை, ஃபுல்லாகவே ட்ரை ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கூஸெல்லாம் கிராஸ் ஆகி போகும். நான் அந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது போச்சு. ஸோ எவ்வளோ பெரிய பாண்ட் மேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இவ்வளோ பாண்ட்லேயும் தண்ணி நிற்கலை, ஃபுல்லாக ட்ரைன் ஆகிட்டே இருந்திருக்கு போல இருக்குது. ஸோ மேலே எதுவும் வலையும் போடலை. ஏன்னா கிங் ஃபிஷ்ஷஸ்லாம் கண்டிப்பாக ஃபிஷ்ஷஸ் விடாது. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு டேங்க்லேருந்து போவோம். ஸோ இதுதான் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கிற ஃபஸ்ட்டு சிமெண்ட் டேங்க். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட இந்த சைஸ் தான் இருக்கும். இது வந்து ஸ்மால் சைஸில் இது தான். இதுக்கப்புறம் போக போக பார்த்திங்கன்னா டேங்க் சைஸ் எல்லாமே லார்ஜ் பெருசாக தான் இருக்கும். இந்த டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளான்ட் தான் வச்சுருக்காங்க. அக்வாரியம் பிளான்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் ப்ரீவியஸ் வீட்லேயே போட்டிருப்பேன், இந்த லைவ் அக்வாரியம் பிளான்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதில் காட்டாத பிளான்ஸ்லாம் வந்து இவங்க வச்சுருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது என்ன, இது ஒரு நெஸ்ட். இது என்ன நெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ராகோடைய நெஸ்ட். அது நீங்கள் நினைக்கலாம் அது ஸ்னெயிலோட நெஸ்ட்டுன்னு. இல்லை, ஸ்னெயில் கிடையாது, அது ஃப்ராகோட நெஸ்ட். இதுலேருந்து தான் ஃப்ராகோடைய குட்டிலாம் வரும்.
இந்த டேங்க்கில் இருக்க வாட்டர்லாம் வந்து ட்ரைன் பண்ணி இதுலேருந்து நம்ம ஃபிஷ்ஷும் இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அது உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்காது, பார்ட் 2ல் இருக்கும். ஆக்சுவலி இது வந்து பார்ட் 1 தான். உங்களுக்கு பார்ட் 2 பார்ட் 3 இருக்கும். ரொம்ப லென்த்தாக போகுது அப்படின்றதால நான் ஒரு 2-3 பார்ட்டாக மேக்ஸிமம் 2 இல்லைனா 3 பார்ட்டாக வரும் இந்த ஃபிஷ் ஃபார்ம் வீடியோவே. ஸோ இந்த தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைன் பண்ணி இதில் இருக்க ஃபிஷ்ஷெல்லாம் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் என்ட்ரன்ஸில் இது வந்து இந்த டேங்க்கில் ஃபுல்லாகவே வந்து பிக் சைஸ் கோல்டு ஃபிஷ் தான் இருக்கும். ஓரண்டா இந்த மாதிரி கோல்டு தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த டேங்க்லேயே வந்து கோல்டு ஃபிஷ் தான். இதெல்லாம் வந்து ஒரு மீடியம் சைஸ் கோல்டு ஃபிஷ்ஷு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேல் டைலு, ரெட்டு, ஒயிட்டு இந்த மாதிரி கோல்டு ஃபிஷ்ஷு. நெக்ஸ்ட்டு டேங்கில் பாருங்கள் லாப்ஸ்டர்ஸ் இவங்கள்ட்ட எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதை வந்து லாப்ஸ்டர் சொல்லலாம், இல்லைனா க்ரே ஃபிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஸோ செட்டப் பாருங்கள், ஃபுல்லாக ஃபாக்ஸ் ஸ்டைல்ஸு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து அசோலோவா இல்லை என்ன பிளான்ட்டுன்னு தெரில. இந்த பிளான்ட்டு போட்டிருக்காங்க, ஃப்ளோட்டிங் பிளான்ட்டு தான் இதுவும். ஸோ இந்த பிளான்ட் போட்டு இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா க்ரே ஃபிஷ் தான் விட்டுருக்காங்க. லாப்ஸ்டர்ஸ், ரெட் லாப்ஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஆல்பினோ ஒயிட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒயிட் லாப்ஸ்டர் வந்து இந்த டேங்க்கில் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு கிளியராக காட்டுற பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. கலரை பாருங்கள், எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள் ரெட்டு. நெக்ஸ்ட்டு இவங்ககிட்ட இப்போ நீங்கள் இந்த ஃபார்முக்கு போகணும் அப்படின்னா இந்த ஃபார்மில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவங்க ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ ஃபுல்லாக வந்து எக்ஸாட்டிக் அண்ட் மான்ஸ்டர் ஃபிஷ் வந்து இறக்கலான்னு இவங்க ஒரு பிளானில் இருக்காங்க. எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. நான் போகும்போது இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த டேங்க்கில் என்ன ஃபிஷ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். பாட்டெல்லாம் வச்சுருக்காங்க, ஹைடிங் ஸ்பேஸ்லாம் விட்டுருக்காங்க. இந்த டேங்க்கில் என்ன ஃபிஷ் இருக்குன்னா ஃப்ரண்டோஸா. இது வந்து ஒரு சிச்லெட் வெரைட்டியை சேர்ந்தது தான் இந்த ஃப்ரண்டோஸா. நிறைய பேருக்கு தெரியும், அக்வாரியம் ஃபீல்டு, அக்வா ஃபீல்டில் இருக்குங்க எல்லாருக்குமே இது என்ன மீனுன்னு தெரியும். இது ஒரு ஃப்ரண்டோஸா ஃபிஷ்ஷு. இதுக்கு பாருங்கள், இது வந்து அதனுடைய ஃப்ரைஸ் கிடையாது, அதுக்கு ஃபீடு மாலி ஃப்ரைஸ்ன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் இதில் விட்டுருக்காங்க சாப்பிட்றதுக்காக. ஸோ இந்த டேங்க்கில் ஒரே ஒரு பேர் ஃப்ரண்டோஸாக விட்டுருக்காங்க. ஸோ ப்ரீடுக்காக விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹைடிங் ஸ்பேஸு, ஃப்ரைஸு. இந்த ஃபார்முக்கு வந்தீங்கன்னா எல்லா தொட்டிலையும் கண்டிப்பாக வந்து ஆப்பிள் ஸ்னைல் இருக்கும். அதனாலே பார்த்திங்கன்னா தொட்டி ஓரளவுக்கு க்ளீனாகவே இருக்கும். ஏன்னா இவங்க ரொம்ப மெயின்டைன் பண்ண அவசியமே இல்லை. ஸோ இது வந்து கப்பி டேங்க்கு. இதை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி கப்பீஸ் தான் இவங்ககிட்ட. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜெயண்ட் சைஸில் இருக்கும் கப்பீஸ். எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்கும், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஹைப்ரிட்லாம் கிடையாது. ஃபுல் ரெட்டு, ஃபுல் பிளாக்கு, ஜெட் பிளாக்கு, ஜெர்மன் ரெட்டு இந்த மாதிரிலாம் கிடையாது. ஃபுல்லாக ஃபேன்சி தான். ஆனாலும் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஜெயண்ட் சைஸில் இருக்கும். நல்ல குவாலிட்டி, பக்காவாக குவாலிட்டியில் வச்சுருப்பாங்க அவங்க ஃபிஷ்ஷஸ் எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுவும் கப்பியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து 3 டேங்க் வச்சுருக்காங்க. எல்லாமே லார்ஜ் சைஸ் டேங்க் தான். 3 டேங்க்லேயும் கப்பீஸ் தான் விட்டுருக்காங்க. ஸோ இதுவும் கப்பீஸ் தான். நெக்ஸ்ட் டேங்க்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கப்பீஸ் தான் இருக்கும். ஆஃப் ரெட்டுன்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் டேங்க்கில். இது ஆப்போசிட்டில் இருக்கிறது இது ஜீப்ரா, க்ரீன் ஜீப்ரா, எல்லோ ஜீப்ரா. அதுக்கப்புறம் இதில் மாலிஸும் கொஞ்சம் இருக்குது. தண்ணி கொஞ்சம் கிளியராக இல்லை, அதனால் உங்களுக்கு தெரியல. ஸோ இதில் அந்தளவுக்கு ஸ்னைல்ஸ் விடலைன்னு நினைக்கிறேன். அதனால் தண்ணி கொஞ்சம் மங்கலான மாதிரி இருக்குது. பிளாட்டி இருக்குது. பிளாட்டியும் ஜீப்ராவும் இந்த டேங்க்கில் வச்சுருக்காங்க. இந்த டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஃபிஷ் தான். கோல்டு ஃபிஷ்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் வந்து பாண்ட்லேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு குவாரண்டைன் கம்ப்ளீட் ஆகலை. ஸோ அதனாலே பாருங்கள் 2-3 ஃபிஷ் இறந்துருக்கு. ஸோ இதுலேயே வந்து கப்பி ஃபிஷ் தான், ஃபுல்லாக கப்பீஸ் தான், மாலிஸ் கிடையாது, கப்பீஸ். ஆஃப் ரெட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஒயிட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபிஷ் கப்பீஸ் தான் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த டேங்க்கில் என்ன இருக்குது? வாவ், ஜெயண்ட் ஆஸ்கார். ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் இவங்க வந்து ஃப்யூச்சரில் கொண்டு வரதா என்கிட்ட சொன்னாங்க. கொண்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதுக்கான ஃபீல்டு தான் நினைக்கிறேன் அது எல்லாமே. இல்லைனா அதனுடைய ப்ரைஸாக என்னென்னு தெரில, ப்ரைஸு தெரில. ஸோ ஜெயண்ட் ஆஸ்கார் இவங்ககிட்ட அவைலபிள் தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் சைஸ் எக்ஸாட்டிக் மான்ஸ்டர் ஃபிஷ்ஷஸ் தான் இவங்ககிட்ட எல்லாமே இப்போதைக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இந்த வீக்கோ இல்லை நெக்ஸ்ட் வீக்கோ வந்து அகைன் ஒரு விசிட் போகலான்னு இருக்கேன் நெல்சனுக்கு. அப்படி போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு அவங்ககிட்ட என்னென்ன ஃபிஷ்ஷஸ், ஏன்னா ஃபுல்லாகவே எக்ஸாட்டிக் அண்ட் மான்ஸ்டர்ஸ்லாம் கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ கொண்டு வந்துட்டாரா என்னன்னு தெரில. ஃபோன் பண்ணி கால் பண்ணிவிட்டு போய் செக் பண்ணி பார்க்கணும். அப்படி மான்ஸ்டர்ஸ்லாம் வெரைட்டிஸ்லாம் இறக்கியிருந்தாங்கன்னா அது ஒரு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது கோல்டு ஃபிஷ் தான். மோஸ்ட்லி ஒரு ஒரண்டா தான் விட்டால் நிறையா இருக்கும். எல்லாமே பாண்ட்லேருந்து இறக்குனது, இவருடைய ஓன் ப்ரீடு தான் எல்லாமே. ஸோ இவங்ககிட்ட பாண்டும் இருக்குது, ஃபார்மும் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து குவாரண்டைன் பிளேஸ் தான். இந்த டேங்க்கில் ஒன்றும் அவ்வளோ ஃபிஷ்ஷஸ் இல்லை. ஸோ இப்போ நம்ம மேலே ஏறி உங்களுக்கு ஓவர் வியூ காட்டுறேன் பாருங்கள். இந்த டேங்க் மேலே ஏறினேன்னா ஓரளவுக்கு இந்த செட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இவங்ககிட்ட வந்து டைமண்ட் டவ் வச்சுருக்காங்க. ஏன்னா ரேர் தான் எனக்கு தெரிஞ்சு யாருமே டைமண்ட் டவ் வந்து இந்த கடலூர்
சரௌண்டிங்கில் யாருமே வச்சிடல. ஸோ இவர்கிட்ட இருக்குது நெல்சன் ஃபிஷ் ஃபார்ம். இவர் டைமண்ட் டவ் வச்சுருக்காரு, 2 பேர் வச்சுருக்காரு. பியூர் ஒயிட்டில் ஒரு டைமண்ட் டவ் வச்சுருக்காரு. ஸோ இன்னொரு க்ரே கலரில் ஒரு டைமண்ட் டவ் வச்சுருக்காரு பேரை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுதான் அவங்களுடைய செட்டப். இந்த ஃப்ரண்ட் ஹவுஸாக்கெலாம் பாருங்கள் எப்படி ஃபில்டர் யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். நம்ம அக்வா 60 சப்மெர்சிபிள் பம்ப் வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஏர் பம்ப் டேங்கில் வச்சுட்டு மேலே பக்கெட் வச்சு ஃபில்டரேஷன் செட் பண்ணி அதுலேருந்து வந்து ஃபில்டர் ஆகி தண்ணி ஊற்றுது. இந்த மாதிரி செட்டப் தான் வச்சுருக்காங்க அவங்க ஃபுல்லாகவே. கோல்டு ஃபிஷ்லாம் பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரேஷன் இல்லை, நார்மல் மோட்டர் வச்சு ஏர் பம்ப் தான் விட்டுட்ருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லார்ஜ் லென்த்தாக போகும். இந்த டேங்க் நடுவில் இருக்க டேங்க்கு, இந்த டேங்க்கில் என்ன ஃபிஷ் இருக்குதுன்னு தெரியல. ஸ்னைல்ஸ் இருக்குது, ஏதோ பிளான்ட் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்கார், ஜெயண்ட் ஆஸ்கார் ஒரு பேர் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த டேங்க்கில். ஸோ நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த டேங்க்கு க்ளீனாகவே இல்லை. இதுலேயும் எனக்கு என்ன ஃபிஷ் இருக்குன்னே தெரில. இதில் வந்து லாப்ஸ்டர்ஸ் தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதுலேயும் லாப்ஸ்டர்ஸ் தான். அந்த பிளான்ட் இருக்கும், அதுலேயும் லாப்ஸ்டர்ஸ். இதெல்லாம் ஒரு வேளை மொய்னா கல்ச்சர் அந்த மாதிரி பண்ணுறாங்களா என்னென்னு தெரியல அந்த டேங்க்லாம். அது பாருங்கள், சொன்னேன் இல்லை, ஒரு பேர் ஜெயண்ட் லாப்ஸ்டர், சாரி ஜெயண்ட் ஆஸ்கார் ஃபிஷ் இருக்குது. இது அல்பினோ ஆஸ்கார், இது உங்கள்கிட்ட அவைலபிள் தான். நெக்ஸ்ட் டேங்க்கில் பாருங்கள் என்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு பேர் தான் வந்து அல்பினோ செவரம். அந்த குரூப்பாக மீது பாருங்கள், செவரம் ஃபிஷ், சிச்லைட் வெரைட்டிஸ் அந்த தான் இது. ஸோ இவங்ககிட்ட இது அவைலபிள் தான் இருக்குது. டெம்பரேச்சர் கண்டிப்பாக இவ்வளோ ஃபிஷ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும். இந்த செவரம் ஃபிஷ்ஷுக்கெலாம் வந்து டெம்பரேச்சர் கம்பல்சரி. தண்ணி ரொம்ப கூல் ஆகிடுச்சுன்னா ஃபிஷ்ஷஸ்லாம் கண்டினியூஸாக இறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இந்த ஃபிஷ்ஷுக்கெலாம். இந்த செவரம் ஃபிஷ்ஷு, இது பேர் செவரம், அல்பினோ செவரம் ஃபிஷ். இது நம்ம எங்கெல்லாம் நடந்து போகிறோமோ நம்ம கூடவே அப்படியே மூவ் ஆகி வரும். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அசோலா வச்சுருக்காங்க. இது வந்து ஃபாக்ஸ் டைல்ஸ், ஃபுல்லாக ஃபாக்ஸ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அந்த லாப்ஸ்டர்ஸ் ப்ரீடிங் விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் அசோலா தான். இந்த அசோலாவுக்கு கீழே என்ன ஃபிஷ் இருக்குதுன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு இருக்கும். நான் மாலிஸ் விட்டுருப்பாங்க, ஏன்னா இவங்ககிட்ட மாலிஸும் இருக்குது. மாலிஸ்லாம் பார்த்தீங்க ஃப்ரெண்ட்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு பாண்டு மேக் பண்ணாங்க பாருங்கள். பிளாக் மாலிஸ், ஃபுல்லாக பிளாக் மாலிஸ் மேய்ச்சிட்டு இருந்தது. இதில் வந்து ஏஞ்சல் ஃபிஷ் இருக்குது. அதுக்கப்புறம் லைவ் பிளான்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் லைவ் பிளான்ஸ்லாம் இவங்க வச்சுருக்காங்க. ஆமாம், ஏஞ்சல் ஃபிஷ்ஷும் ப்ரீடிங்க்கு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ப்ரீடிங் அண்ட் தென் லைவ் பிளான்ஸ்லாம் இவங்ககிட்ட அவைலபிள் தான். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க நெல்சன் ஃபிஷ் ஃபார்ம் எங்கே இருக்குது, நெல்சன் ஃபிஷ் ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு. நான் இப்போ ரூட் போன பாருங்கள், அந்த ரூட்டில் தான் நெல்சன் ஃபிஷ் ஃபார்ம். ஏரியா பேர் வந்து வடக்கொத்து, குறிஞ்சிப்பாடியிலேருந்து ஒரு 6 to 7 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது இந்த நெல்சன் ஃபிஷ் ஃபார்ம். இது ஃபிஷ் ஃபார்ம் தான். இது வந்து ஒரு குவாரண்டைன் செட்டப். இது ஃபிஷஸ்லாம் வந்து ஃபார்ம்லேருந்து கொண்டு வந்து குவாரண்டைன் பண்ணி அதுக்கப்புறம் இவங்க டிரான்ஸ்போர்ட் அதர் ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ஸ்லாம் இவங்க வந்து சென்ட் பண்ணுவாங்க. பாருங்கள் எப்படி நம்ம எங்கே நிற்கிறோமோ அந்த இடத்துக்கு மூவ் ஆகிடுது பாருங்கள் செவரம் ஃபிஷ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல்சன் ஃபிஷ் ஃபார்ம் வீடியோ தான் உங்களுக்கு வரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாப் சிச்லைட் வெரைட்டி, ப்ளூ மாப், அந்த எல்லோ மாப் வச்சுருக்காங்க. இது வந்து அந்த செவரம் ஃபிஷ் இருந்தது பார்த்திங்களா, அந்த டேங்க்கில் இருந்த மாப்பு தான். நான் போன தடவை வரும்போது இந்த ஃபிஷ்ஷெல்லாம் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு அவங்க சேல் பண்ணி இப்போ கொஞ்சம் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கண்டினியூஸாக வீடியோ வரும். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நெல்சன் ஃபிஷ் ஃபார்ம் தான். நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thanks for watching. Thank you so much. Bye.